எல்லோருக்கும் வணக்கம். நாம இன்னைக்கு பார்க்க போறது மழைக்காலம் ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னாலே நம்மள பல பேருக்கு ஒரு தொல்லை கொடுக்கக்கூடிய ஒரு பிரச்சனையா இருக்கக்கூடியது சளி, அதை தொடர்ந்து வரக்கூடிய இருமல். இந்த இருமல் தொடர்ந்து இடைவிடாமல் இருந்து நம்மள ரொம்பவே ஒரு டிஸ்டர்ப் பண்ணும். ஒரு சிலருக்கு சளியோடு சேர்ந்த இருமலா இருக்கும், ஒரு சிலருக்கு அது வறட்டு இருமலா இருக்கும். சோ இந்த மாதிரி வரக்கூடிய இருமல் தொந்தரவுகளுக்கு நம்ம வீட்டிலேயே நம்ம என்னென்ன வழிமுறைகள் ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கறத பத்தி இப்ப பார்க்கலாம். நான் டாக்டர் தேன்மொழி, சித்த மருத்துவர், அணுவின் சித்தாவர்மா ஹாஸ்பிட்டல், கோயம்புத்தூர்ல இருந்து பேசுறேன். சோ மழைக்காலம் ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னாலே பல வகையான இன்ஃபெக்ஷன்ஸ்னால நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருக்கிறவங்களுக்கு சளி, இருமல், அதை தொடர்ந்து பல ப்ராப்ளங்களும் வர ஆரம்பிச்சிடும். அடுத்ததா அதிகமான அந்த வெயில்ல வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறவங்க, அடுத்து இல்லைன்னா தூசி, புகை, மண் இதுல வேலை செய்யறவங்களுக்கும் அந்த இரிட்டன்ஸ் மூலமா இருமல் அடிக்கடி வரும். அதிகமா பாடக்கூடிய தொழில இருக்கிறவங்க, அதிகமா பேசக்கூடிய தொழில இருக்கிறவங்களுக்கும் அடிக்கடி இருமல் நோய் வந்துட்டே தான் இருக்கும். இது மட்டும் இல்லாம ஆல்ரெடி ஆஸ்துமாவோ இல்லைன்னா அலர்ஜி தொந்தரவோ இல்ல வேற ஏதாவது லங்ஸ்ல பாதிப்பு இல்ல ஏதாவது ஹார்ட்ல ஏதாவது பிரச்சனை இந்த மாதிரி இருக்கும் போது அவங்களுக்கு துணை நோயா இருமல் தொடர்ந்து இருந்துகிட்டே தான் இருக்கும். சோ இந்த வகையான இருமல் உருவாவதற்கு என்ன முக்கியமான காரணம் அப்படிங்கறத இப்ப நம்ம பார்க்கலாம். அதிகமான குளிர்ச்சி நிறைந்த உணவுகள், குளிர்ச்சியான தண்ணீர் இல்லைன்னா குளிர்ந்த காற்று, இதுல அதிகமா இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பா என்ன ஆகும், சளி பிடிச்சு நெஞ்சில கபம் சேர்ந்து அந்த கபம் வெளியில வர்றதுக்காக ஒரு புகைந்து புகைந்து ஒரு இருமல் வரும். இருமும் போது சேர்ந்து சிறிது சளியும் சேர்ந்து வெளியில வரும். இவங்களுக்கு அப்படி இருமும் போது விழா பக்கங்கள்ல வலி, அப்படி இல்லைன்னா காதுல அடைப்பு, அப்படி இல்லைன்னா பெருமூச்சு விடுறது போன்ற சில குறிகுணங்களும் சேர்ந்து காணப்படும். சோ இந்த மாதிரி சளியோடு சேர்ந்து வரக்கூடிய இருமலுக்கு நம்ம ஃபர்ஸ்ட் என்ன ஃபாலோ பண்ணணும்னா, கபத்தை அதிகரிக்கக்கூடிய உணவுகளை ஃபர்ஸ்ட் அவாய்ட் பண்ணணும். அதிக குளிர்ச்சி உடைய உணவுகளை அவாய்ட் பண்ணணும். நம்ம ஃபுட்ல எப்பயுமே லவங்கம், ஏலக்காய், மஞ்சள், மிளகு போன்றவற்றை அதிக அளவுல சேர்த்துக்கணும். சோ இந்த மாதிரி சளி உள்ள நெஞ்சில கட்டி அந்த சளி வெளிவர முடியாம வரக்கூடிய இருமலுக்கு நம்ம எளிமையா நம்ம வீட்டுல செய்யக்கூடிய ஒரு கஷாயம் பத்தி இப்ப பார்க்கலாம். அதாவது துளசி. இந்த துளசி நெஞ்சுக்குள்ள சேர்ற கபத்தை எளிமையாவே வெளியில கொண்டு வந்துரும். சோ ஒரு கைப்பிடி அளவு துளசி எடுத்துக்கணும். அது கூட ஒரு 4 மிளகு போதும். சோ இது ரெண்டையுமே ஒரு 250 ml அளவுக்கு தண்ணி வச்சு ஒரு கஷாயம் மாதிரி ஒரு 15 minutes 20 minutes நல்லா பாயில் பண்ணிட்டு அதை ஃபில்டர் பண்ணி அதுக்கப்புறம் நல்ல தேன் கலந்து வெது வெதுப்பா டெய்லி குடிச்சுட்டே வரணும். சோ இந்த மாதிரி குடிச்சுட்டே வரும்போது உள்ளுக்குள்ள சேர்ந்திருக்கிற கபம் வெளியேறி அதை தொடர்ந்து இருமலும் சரியாக ஆரம்பிச்சிடும். இந்த அதிக உஷ்ணத்தினாலும் அடிக்கடி வெயில்ல அலைஞ்சு வேலை செய்யறவங்க, தூசி, புகை, மண்ணு இந்த மாதிரி இடத்துல என்விரான்மெண்ட்ல வேலை செய்யறவங்களுக்கு அங்க உள்ள காற்றை சுவாசிக்கிறதுனால அந்த இரிட்டன்ஸ் எல்லாமே மூக்கு, தொண்டை பகுதி, சுவாச குழாய், நுரையீரல் போன்றவற்றை போய் இரிட்டேட் பண்றதுனால நமக்கு என்ன ஆகும்னா தொண்டை பகுதி எல்லாம் ட்ரை ஆகி புண்ணான மாதிரி ஆகி அதை தொடர்ந்து ஓயாத ஒரு வறட்டு இருமல் மாதிரி காணப்படும். சோ இந்த மாதிரி இருக்கிறவங்க டெய்லி என்ன பண்ணணும் அப்படின்னா, கண்டிப்பா ஒரு தடவையாவது வெது வெதுப்பான நீர்ல மஞ்சள் கலந்து தொண்டைய காகுல் பண்ணிடணும். சோ இந்த மஞ்சளுக்கு இருக்கக்கூடிய ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ஆக்ஷன்ஸ் புண் ஆகாம தடுக்கும். சோ டெய்லி அட்லீஸ்ட் 1 to 2 times இந்த மாதிரி மஞ்சள் கலந்த தண்ணீர்ல காகுல் பண்ணிட்டே வரணும். அடுத்ததா உங்களால எப்ப முடியுமோ அப்ப எல்லாம் வெது வெதுப்பான நீர்ல கொஞ்சம் ஹனி மிக்ஸ் பண்ணி நம்ம எடுத்துக்கிட்டே இருக்கலாம். அப்படி இருக்கும் போது நம்ம தொண்டை பகுதி மேலும் ட்ரை ஆகாம பாத்துக்கும். சோ இந்த 2 விஷயங்களையும் நம்ம தொடர்ந்து செய்யும் போது வரக்கூடிய வறட்டு இருமல் சரியாயிரும். சோ இவங்க எப்பயுமே என்ன பண்ணணும் அப்படின்னா, மிளகு தூள், அதாவது மிளக நல்ல நெய்யில ஃப்ரை பண்ணி அதை பவுடர் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். அவங்களால அந்த இருமலை கண்ட்ரோல் பண்ண முடியாம இருக்கும் போது இதுல ஒரு சிட்டிகை அளவு எடுத்து தேன் கலந்து
தொண்டை பகுதியில படுற மாதிரி அவங்க வந்து கொஞ்சம் கொஞ்சமா முழுங்கணும். ஸோ இந்த மாதிரி பண்ணிட்டு வரும்போது தொண்டை பகுதியில இருக்கக்கூடிய புண்ணாகட்டும் இல்ல ட்ரைனஸ் ஆகட்டும், அதை தொடர்ந்து வரக்கூடிய வறட்டு இருமல் வந்து குணமாக ஆரம்பிக்கும். சிலருக்கு வந்து இரவு நேரங்கள்ல படுத்ததுக்கு அப்புறமா வந்து நெஞ்செரிச்சல், அதை தொடர்ந்து தொண்டையில எரிச்சல் வந்து அதுக்கப்புறம் ஒரு இருமல் வந்து வர ஆரம்பிக்கும். ஸோ இவங்களுக்கு எல்லாமே வந்து செரிமான தொந்தரவு இல்லாம அவங்க பார்த்துக்கணும். இரவு உணவை வந்து அவங்க கொஞ்சம் சீக்கிரமாவே முடிச்சிட்டு அதுக்கப்புறமா வந்து அவங்க வந்து கொத்தமல்லி விதைகளை வந்து தண்ணீர்ல போட்டு கொதிக்க வச்சு வடிகட்டி தேன் கலந்தோ இல்ல வேற ஏதாவது சர்க்கரை கலந்தோ வந்து இரவு நேரங்கள்ல எடுத்துட்டு வரும்போது செரிமான பிரச்சனைகளால் வரக்கூடிய நெஞ்செரிச்சல், தொண்டையில வரக்கூடிய எரிச்சல், இருமல் இது எல்லாமே வந்து சரியாக ஆரம்பிக்கும். மாதிரி நம்ம ஃபாலோ பண்ணி நம்ம டே டு டே லைஃப்ல வரக்கூடிய இருமலை வந்து நம்ம எளிமையாவே சரி பண்ணிடலாம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.